எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் டு கலாகரியா vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிக்வெஸ்ட்டாக கேட்ட ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் வீக்லி ஒன்ஸ் ஹேர் ட்ரைவ் போடுங்க, வீக்லி 2 times ஆச்சு போடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டுருக்கீங்க. வீக்லி போகிறதுக்கு வீடியோ கரெக்டாக எடுக்க முடியல. ஸோ மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி போடலாம்னு சொல்லிட்டு ஸோ இன்றைக்கி மோஸ்ட் ரிக்வெஸ்டான வீடியோ தான். என்னோடய ஹேர் ட்ரை நான் எப்படி பண்ண போகிறேன், முடி எப்படி காய வைக்க போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். காற்று இல்லை. சின்ன வயசுலலாம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா இந்த மாதிரி ஹேர் காய வைக்கும் போது காய வச்சுட்டு அந்த சாம்பிராணி போடுவாங்க இல்லையா, அது போடுவாங்க. அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸ்மெல் ஆகட்டும் அண்ட் அதோட அந்த புகை ஹேருக்கு கூட ஏதோ சம்திங் ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு குட்டு ஏன்னா தலை ஈரமாக இருக்குல்ல, தலைபாரம் வராமல் இருக்கிறதுக்காக. கரெக்ட், எனக்கு தெரியல சரியா. தலைபாரம் வராமல் இருக்கிறதுக்காண்டி அது போட்டு நல்லா ஒரு நறுமணமும் வீசும் ஹேரில். அது பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு அந்த புகை ஒத்துக்காகாமல் போயிடுச்சு. ஒரு மாதிரி வீசிங் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் அது ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ ரொம்ப நாள் ஆச்சு. பட் ஆனால் கண்டிப்பாக இன்னொரு நாள் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். அப்போ கண்டிப்பாக நான் வீடியோ எடுக்கிறேன். ஆக்சுவலாக காற்று இல்லை, டவல் ஈரமாக இருக்குது, ரொம்ப கஷ்டம் இருக்குது. காற்று சுத்தமாக இல்லை, பாருங்க மரம் துள்ளி கூட அசையலை. ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் அசையலாம்ல. இப்படி இருந்தால் எப்படி முடி காயும், அதுவும் இந்த மாதிரி அடர்த்தி முடியும். ஒருவேளை மாடியில் போயிருந்தால் காற்று வந்துருக்கேன். அப்படியே மாடியில் கூட வீசலை. ஃபஸ்ட்டு நல்லா ஹேர் அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்மூத்தாக அப்படியே இந்த மாதிரி தொடச்சிக்கலாம். தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஹேரை இது பண்ண போகிறோம். என்ன சொல்லுவாங்க, அது அடிக்க போகிறோம், உதிரி விட போகிறோம். கொஞ்சம் கிட்டக்கையும் இருக்காது. ஃபோட்டோ எடுக்கிறது.
இன்னொரு முறை சுற்றுங்க. ஸோ இப்படி நல்லா ஸ்ட்ரைட்டிங் ஆயிடுச்சுல. அது நெக்ஸ்ட் வீடியோ, அது இப்போ பேசுகிறேன். இன்னொரு டைம் சுத்தம் இப்போ மறுபடியும் அதான் பண்ண போகிறோம். பால் அதே ஒரு ஸ்லோ மோஷன் பண்ணலாம். மூணு லேயராக கட் பண்ணிட்டாங்க. மூணு லேயராக கட் பண்ணாங்களா? என்ன சொல்கிறது? ஹேரை வந்து நல்லா வந்து தட்டி விட்டுட்டோம். இப்போ வந்து கொஞ்ச நேரம் அப்படியே வெயிலில் காற்றார விடுவோம். அப்படியே ஃப்ரீயாகவே அப்படியே சிக்கெலாம் இருந்தால் கூட கையோடு எடுத்துட்டோன்னா சிக்கும் வந்துடும். அதுக்கப்புறம் ஹேர் ஃபுல்லாக காஞ்சிரும். ஸோ லூஸ் மாதிரி வளர்றேன். கேர் ஆகிட்டேன். அடித்து அடியில் நான் கேர் ஆகிட்டேன். ஆக்சுவலாக என்னோடய கழுத்தை சுற்றி அப்புறம் வந்து இந்த இடம்லாம் வேர்த்துட்டே இருக்கிறதுனால என்ன தான் ஹேர் காஞ்சாலும் இந்த இடம்லாம் அப்படியே ஈரமாகவே இருக்கும். எனக்கு அதிகமாக வந்து ஸ்வெட் ஆகும். ஸோ அதனால் என்ன ஆகும்னா நார்மல் டைமில் எனக்கு இந்த இடம் அப்புறம் இந்த சைடு எல்லாமே வந்து அப்படியே பக்கட்டியும் ஈரமாக இருக்கும். அதுக்கே நான் அதெல்லாம் வேலை செஞ்சேன்னா போயிட்டு டக்குன்னு போய் அந்த முடியை காய வைப்பேன். அந்த மாதிரி வெயில் டைம் வந்தால் இந்த ப்ராப்ளம் தான் எனக்கு வரும். ஸோ இப்போ நம்ம இந்த முடியை காய வைப்போம். ஸோ பார்த்திங்கன்னா ஹேர் வந்து ஓரளவுக்கு ஃபுல்லாகவே ட்ரை பண்ணிட்டோம். கீழெல்லாம் நல்லாவே காஞ்சிடுச்சு. இன்னும் மேலே மட்டும்தான் எனக்கு ஸ்வெட் ஆகிட்டே இருக்கிறதுனால மேலே மட்டும் இன்னும் கொஞ்சம் ஈரமாக இருக்குது. ஸோ அது கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனோன்னா அதுவும் காஞ்சிடும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஏன்னா மோஸ்ட் ரிக்வஸ்ட் வீடியோ வந்து இதுவாக தான் இருந்துச்சு, ஹேர் ட்ரை வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோவும் நம்ம இப்போ போட்டுட்டோம். இது போக உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வீடியோ வேணும்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம அந்த வீடியோ பண்ணி போடலாம். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணதுக்கு தேங்க்யூ. Bye.